ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தியா பாப்பா. செங்கல்பட்டில் 2 நாளாக செம்ம மழைங்க. மேகம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளாலே குளிரில் தாங்க முடியாது. அந்த சிட்டுக்குருவி எப்படி இருக்குன்னு போய் பார்த்தோங்க. அது க்யூட்டாக இருந்துச்சுங்க. அதோட அம்மா அதுக்கு ஜம்ப் பண்ணிலாம் சொல்லி கொடுத்துட்டு அது போச்சுங்க. அது க்யூட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் அதோட அப்பா வீட்டில் உட்காந்துட்டு இருந்தாருங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் ஐகானையும் அமுத்தி விட்டுருங்க. தேங்க்யூ, பாய்.